வெல்கம் டு மீனாவின் கைமணம். இன்றைக்கி நைட் டின்னர் ரெசிபிக்கு கொஞ்சம் தூதுவளை கிடச்சிச்சு. அதை வச்சு தோசை தான் பண்ணியிருந்தேன். இருமல் ஒரு வாரமாக வீட்டில் குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருந்துச்சு. அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம், கொஞ்சம் சுக்கு பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு ஒரு கரண்டி அளவு இட்லி மாவு இருந்துச்சு, அதுவும் சேர்த்துருக்கேன். நான் கருப்பு கவுனி அரிசியில் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் இருந்துச்சு. மிளகு, சீரகம் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா குறகுறப்பாக அரைச்சிட்டு நம்ம கொத்தமல்லி இலை, தூதுவளை இலை, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருந்தேன். வெள்ளைப்பூடு எல்லாமே நம்ம மிளகு சீரகம் எல்லாமே போட்டு நல்லா கொஞ்சம் குறகுறப்பாக நல்லா அரைச்சிட்டு நம்ம தோசை மாதிரியும் ஊற்றிருந்தேன். துவையிலும் அரைக்கலாம், ரசமும் வைக்கலாம். வாயிலாம் கொஞ்சம் மழுமழுன்னு டேஸ்ட்டே தெரியாதனால தான் கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படி கூட இதை மட்டும் அரைச்சி கூட பண்ணலாம். கூட நெய் போட்டு குழந்தைங்களுக்கு சுட்டு கொடுக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் போட்டு தான் கொஞ்சம் சுட்டிருந்தேன். கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்துக்கு 2 முறை சேர்த்துக்கோங்க. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பனி காலத்தில் இந்த மாதிரி சேர்த்துருந்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் மீனாவின் கைமணத்தை கொஞ்சம் ஹைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். துவையலும் அரைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. உங்களுக்கு முடிஞ்சதை தோசைனாலும் சரி, துவையல்னாலும் ஏதாவது குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.